ஹாய், வெல்கம் டு கோமு ஹோம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு அம்மா செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பக்கோடாவுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்குறோம். முறுமுறுப்பான கீரையை வச்சு நம்ம பக்கோடா செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு, ஒரு உளுந்தையும் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். கடலைப்பருப்பு அளவு வந்து ஒரு 100 கிராம், ஒரு 25 கிராம் உளுந்து. இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கிறணும். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னா அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பெரிய வெங்காயம், கீரை வந்து நான் வதக்கின கீரையை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் முத்தலாக இருந்ததுனால, இலசினா அப்படியே நம்ம போட்டுடலாம் உருவி. இந்த கீரையை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா பொடிசாக வெட்டினது. இப்போ தேவையான அளவு உப்பு, இப்போ நம்ம அதை ஒரு மிக்சியில், பருப்பு ஊறிடுச்சு, ஒரு மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைச்சி குருணை பக்குவத்தில் எடுத்துக்கணும். இப்போ குருணை பக்குவத்தில் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை மற்றதெல்லாம் நம்ம அதில் மிக்ஸ் பண்ணணும். பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கீரை, பச்சை மிளகா, வெட்டி வச்ச பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம போட்டு எடுத்து பிசையணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி, நல்லா எண்ணெய் சூடானோன்னு சின்ன சின்னதாக நம்ம எடுத்து போடணும். உதிரியாக போட்டு எடுக்கிறது மாதிரி சின்ன சின்னதாக போடணும். இது வந்து இதில் கீரையில் நிறைய சத்து இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது சின்ன பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போடணும். தீயை கொஞ்சம் நிதானமாக வச்சு, அடுப்பு கொஞ்சம் ஓரளவாக வச்சு எரித்து எடுக்கணும். இப்போ நல்லா பொன்னேரமாக ஆயிடுச்சு. இன்னும் எடுத்து இதை பரிமாறலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்படி செஞ்சு கொடுத்தா சின்ன பிள்ளைய நல்லா வித்தியாசமாக இருக்குன்னு நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் சேனலை நீங்களும் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.